Hello friends, greetings all of you. A, L இந்த ரெண்டும் சேர்ந்து அல் அல் அப்படிங்கிற சவுண்டை கொடுக்குது இல்லையா? அல் மாத்திரம் இல்லை, 4 வெரைட்டியாக இதனுடைய சவுண்ட்ஸ் வந்து 4 டைப்பாக வருது. சில இடங்களில் வந்து ஆல் ஆல் லாங் ஓ சவுண்டில் என்ன செய்யும் வரும், சரியா? சில இடங்களில் ஷ்வா சவுண்ட் அல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அன்ஸ்ட்ரெஸ்டு சவுண்டு ஷ்வா, ஓகே? அல் இது வந்து ஷார்ட் அ, ஷார்ட் அ அ அ அ அல் அல். இது ஆ, லாங் ஆ, ஆ சவுண்ட்ஸ், ஆ சவுண்ட்லையும் சில இடங்களில் என்ன செய்யுது வருது ஆ. ஓ அ அ ஆ. இதை நாம் வேர்ட்ஸில் பார்க்கலாம். கம் லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. ஏஎல் as லாங் ஓ சவுண்ட். இந்த ஏஎல் இந்த வேர்டில், இந்த வேர்ட்ஸில் எல்லாமே இடையில் வருது, ஓகே? ஒரு வேர்டில் நடுவில் வருது. நடுவில் வரும்போது இதனுடைய சவுண்ட் வந்து ஓ. சால்ட் சால்ட், சால்ட் கிடையாது, சால்ட். டாக் டாக், இதில் இல் சைலண்ட் ஆகும். வாக் வாக், இதுலேயும் இல், இல் வந்து சைலண்ட். சாக் சாக், இல் சைலண்ட் ஆகுது. ஸ்டாக் ஸ்டாக், இல் சைலண்ட். ஃபால்ஸ் ஃபால்ஸ், ஓகே? இப்போ நடுவில் வரும்போது இதனுடைய சவுண்ட் ஓ. மறுபடியும் பாருங்க, சால்ட், டாக், வாக், சாக், ஸ்டாக், ஃபால்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு வேர்டில் பிகினிங்கில் வரும்போது பாருங்க, ஆல்சோ ஆல்சோ, ஆல்வேஸ், ஆல்ரைட், ஆல்மோஸ்ட், ஆல்டுகெதர், ஆல்டர்னேட்டிவ், ஓகே? இந்த வேர்ட்ஸ்ல எல்லாம் பாருங்க, சர்வ் அப்படிங்கிறது ஒரு வேர்டு, முழு வேர்டு இல்லையா? வேஸ், வேஸுங்கிறது ஒரு பேஸ் வேர்டு. ரைட், மோஸ்ட், டுகெதர், நேட்டிவ், நேட்டிவ், இதெல்லாம் வந்து பேஸ் வேர்ட்ஸ். இந்த பேஸ் வேர்ட்ஸ்க்கு முன்னாடி ப்ரிஃபிக்ஸாக வரும்போது இதனுடைய சவுண்ட் வந்து லாங் ஓ. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஓகே? ஆல்சோ, ஆல்வேஸ், ஆல்ரைட், ஆல்மோஸ்ட், ஆல் டுகெதர், ஆல்டர்னேட்டிவ். நெக்ஸ்ட்டு டபுள் எல் சேரும்போது, அதாவது எல் மறுபடியும் ஒரு எல், டபுள் எல் சேரும்போது இதனுடைய சவுண்ட் வந்து, அதாவது லாஸ்டில், ஒரு வேர்டில் லாஸ்டில் ஆல் ஓ, ஓ சவுண்ட் வரும். ஆல், ப ஆல், பால், இக்கு ஆல், கால், இஃப் ஆல், ஃபால், ஆல், ஹால், உ ஆக், வாக், வால். இதில் இல், இல் போடணும். வால் வால், நம்ம வீட்டினுடைய சுவருக்கு வந்து என்னன்னு சொல்லுவோம், வால் அப்படி சொல்லுவோம் இல்லையா? வால். பேஸ் வேர்டுக்கு முன்னாடி ஏஎல் வரும்போது ஆல் சவுண்டு வருதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஓ, ஓ சவுண்ட் இல்லையா? ஓ. சில வேர்ட்ஸில் ஏஎல் பிகினிங்கில் வந்தாலும் இதனுடைய சவுண்ட் வந்து என்ன செய்யுது, சேஞ்ச் ஆகுது, ஓகே? ஓ சவுண்ட் இல்லாமல் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சாதாரண அன்ஸ்ட்ரெஸ்ட் ஷ்வா, ஷ்வா சவுண்ட் இங்கே வருது. அ அ, அலாங், அலவுட், அலவ், அலாம், அலோன், அலர்ட். பிகினிங்கில் மாத்திரம் இல்லை, லாஸ்டில் ஒரு வேர்டில் லாஸ்டில் சஃபிக்ஸாக வரும்போது, ஓகே? ஒரு வேர்டில் லாஸ்டில் சஃபிக்ஸாக வரும்போது இதனுடைய சவுண்ட் வந்து அ, சாதாரண அ, அ சவுண்ட் ஷ்வா, ஓகே? ஷ்வா சவுண்ட் இங்கே வருது. முன்னாடி வந்து பாருங்கள், இது வந்து பேஸ் வேர்டு, ஓகே? பேஸ் வேர்டு. இங்கேயும் நாம், பேஸ் வேர்ட். மேஜிக், பேஸ் வேர்ட். யூனிவர்ஸ், பேஸ் வேர்ட். இந்த பேஸ் வேர்டுக்கு பின்னாடி எல்லாம் வரும்போது இதனுடைய சவுண்ட் வந்து சாதாரண ஷ்வா, ஓகே? பெட்டல், அல் அல், பெட்டல். மெடல், மெடல். லோயல், லோயல். நார்மல், நார்மல். மேஜிக்கல், மேஜிக்கல். யூனிவர்சல், யூனிவர்சல். இதில் பெட்டல், மெடல், லாயல் இந்த மூணு வந்து நவுன்ஸ். நார்மல், மேஜிக்கல்,
யூனிவர்சல். இந்த 3 வந்து அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு அடுத்து ஒரு நவுன் வரும் இல்லையா? அப்போ இந்த நவுன்ஸ்லையும் அட்ஜெக்டிவ்ஸ்லையும் அல் வரும்போது இதனுடைய சவுண்டு வந்து சாதாரண ஷ்வா சவுண்ட். ஓகே, நார்மல் வாட்டர், மேஜிக்கல் ப்ரோக்ராம், யூனிவர்சல் ட்ரூத், இதெல்லாம் வந்து என்னது? டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ், அதாவது அட்ஜெக்டிவ்ஸ். There are 2 more sounds for letters A and L. ஓகே, ரெண்டு மேலும் 2 சவுண்ட்ஸு இதுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா ஆ, ஷார்ட் ஆ. ஏக்கு ஷார்ட் ஆ அப்படிங்கிற ஒரு சவுண்ட் இருக்குது, தெரியும் இல்லையா? லாங் சவுண்ட் ஆ. ஆ ஆ ஆ ஆ. ஆலி ஆலி. அலாய் அலாய். ஆல்பம் ஆல்பம். வேல்யூ. சாமன். ஆல்ஃபா. ஓகே, நெக்ஸ்ட் ஆ சவுண்ட். காஃப் ஹாஃப். பாம். ஆமண்ட். அல்மண்ட் கிடையாது, ஆமண்ட். பாதாம் பருப்புக்கு சொல்லுவோம்ல, ஆமண்ட். பாம். காம். சில டிப்தாங்ஸில் எல்லாம் சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து வேறையாக வரும். 4-5 சவுண்ட்ஸ் இருக்கும். இப்போ ஏயு, ஏஇ, ஓயு, ஏடபிள்யூ, ஓயு, இதுக்கெல்லாம் வந்து ஏஎல், இதுக்கெல்லாம் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் சவுண்ட்ஸு. சரியா? நிறைய சவுண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்று பைஹார்ட் பண்ணி அந்த எந்த வேர்டில் என்ன சவுண்ட் அப்படிங்கிறத பைஹார்ட் பண்ணணும், அல்லது பை ப்ராக்டிஸில் நமக்கு அது வந்து வரும். தேங்க்யூ. Share with your friends.